ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்க விளையாடக்கூடிய காஃபி மேக்கர் செட் வந்து வீட்டிலேயே எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து கைப்பிடி மாதிரி வைக்கிறதுக்கு இன்விடேஷன் கார்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு அட்டை கட் பண்ணி வளைச்சி விட்டு இதை வந்து நம்ம ஒரு சைடில் சேர்த்து வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து ப்ரௌன் கலரில் இருக்க செல்லோ டேப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கலர் செல்லோ டேப் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம், அல்லது டிரான்ஸ்பரண்ட் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டலாம். ஃபெவிபாண்ட், க்ளூ கன் எது வேணாலும் யூஸ் பண்ணி அழகாக அந்த அட்டையை மட்டும் வளைச்சி நீங்கள் அதில் வந்து ஒட்டிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கார்டு யூஸ் பண்ணலாம், அல்லது ட்ரெஸ்ஸு வாங்கும்போது உள்ளே இருக்க அட்டை, இந்த மாதிரி திக்னஸாக இருக்கிற எந்த ஒரு அட்டையை வேணாலும் நம்ம கைப்பிடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ப்ரௌன் கலரில் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டிட்டேன். அந்த ரெண்டு இடத்துல ஜாயின் ஆகிற இடத்துல மட்டும் இப்போ நான் ஒட்டியிருக்கேன். அடுத்து வந்து இன்னுமே கொஞ்சம் மேலே கீழே எல்லாமே ஒட்டி அது வந்து ஒரே கலராக அழகாக ஜக் மாதிரி இருக்கிறதுக்காக நான் வந்து ப்ரௌன் கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஃபுல்லுமே ஒட்டிட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அழகாக மேலேயும் கீழேயும் ப்ரௌன் கலரில் ஒட்டிட்டேன். அந்த மூடியுமே இன்னும் ப்ரௌன் கலரில் இருந்தால் இன்னுமே அழகாக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஜக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் வாட்டர் பாட்டிலில் கீழே மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். அதுதான் கொஞ்சம் வளைவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்விடேஷன் கார்ட்லேயே சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி இந்த மாதிரி வளைச்சி சேர்த்து வச்சு நம்ம இதில் ஒட்டிடலாம். இதில் வந்து ஃபஸ்ட் நான் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். இந்த மாதிரி ஒட்டிட்டு அடுத்து வந்து நம்ம ப்ரௌன் கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஃபுல்லுமே கவர் பண்ணி இதை வந்து ஒட்டலாம். அப்படி ஒட்டும்போது நமக்கு செட்டு வந்து ஒன்று போல் ஒரே கலராக தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒரே கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக பிளாஸ்டிக்கில் அழகாக கப் வந்து ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு, தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அட்டையில் வந்து இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சைடில் மட்டும் சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஸ்பூன் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த ஷேப்பில் அப்படியே இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே வந்து சின்னதாக கட் பண்ணி அந்த இடத்த நம்ம சேர்த்து வச்சு ஒட்டும்போது ஸ்பூன் மாதிரி நமக்கு குழிவாக கிடைக்கும். ஸோ அதனால் இதை வந்து ஈஸியாக நம்ம ஸ்பூனாக ரெடி பண்ணிடலாம். இது வந்து அட்டையில் ரெடி பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் ஸ்பூன் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து பெரிய கிச்சன் செட்டில் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன் வந்து செஞ்சு காமிச்சிருப்பேன். ஸோ சூட்கேஸ் கிச்சன் செட் கூட பண்ணியிருப்போம், அதுலேயுமே பிளாஸ்டிக் ஸ்பூன் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் ஸ்பூன் ரெடி பண்ணிக்கலாம், அல்லது இந்த மாதிரி அட்டையிலேருந்தே நீங்கள் வந்து அழகாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த செட்டுக்கு இது வந்து மேட்சாக இருக்கிறதுக்காக அந்த கைப்பிடிக்கு வந்து ப்ரௌன் கலர் செல்லோ டேப்பு வச்சு நான் வந்து ஒட்டிட்டேன். ஸோ இந்த செட்டுக்கு நமக்கு எத்தனை ஸ்பூன் தேவையோ இதே மாதிரி நம்ம அழகாக ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலில் மேலே இருக்க பீஸை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். எல்லாமே இந்த மாதிரி சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில்னால் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது லைட் வெயிட்டான பிளாஸ்டிக்காக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். இதில் வந்து அந்த ப்ரௌன் கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி நான் வந்து கவர் பண்ணி ஒட்ட போகிறேன். நம்ம இந்த விளிம்புலலாம் செல்லோ டேப் ஒட்டுறதுனால ஒருவேளை அந்த இடத்துல வந்து ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா கூட நம்ம கையில் படாது, கொஞ்சம் சேஃபாக இருக்கும் குழந்தைங்க விளையாடும் போது. ஸோ அதனால் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் செல்லோ டேப் கூட அந்த இடத்துல ஒட்டி விட்டீங்க அப்படின்னா நம்ம கையில் எதுவுமே படாது. இப்போ பாருங்கள், நம்ம அழகாக ப்ரௌன் கலரில் மேலேயும் கீழேயும் ஒட்டியாச்சு. அடுத்து வந்து ஒயிட் கலர் பேப்பரில் சுகர்னு எழுதியிருக்கேன். அதை வந்து நடுவில் டிரான்ஸ்பரண்ட் செல்லோ டேப் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒட்டிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம வாட்டர் பாட்டிலில் கட் பண்ணி மூடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கனால அழகாக இது வந்து சுகர் ஜார் மாதிரியே இருக்கும். ஸோ சூப்பராக இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டில்லே அழகாக ரெடி பண்ணிடலாம். செட்டுக்கு மேட்சாக இப்போ ப்ரௌன் கலரில் சுகர் ஜாரும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளே போடுறதுக்கு இன்னொரு ஸ்பூன் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம சுகருக்குள்ளே போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கார்டில் ஒயிட்டாக ப்ளைனாக இருக்கிறதா பார்த்து எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஐஸ்கிரீம் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சைஸில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி மேக்கர் செட்டில் வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் காஃபி வந்து மேக் பண்ணுறதுக்கு ஒரு இது வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சி காஃபியில் மேலே டிசைன் இருக்கும்ல, ஸோ அதுக்காக இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இதை வேறு மாதிரி கூட டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்தது தான். இதில் வந்து நான் ஹார்ட் மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து சின்னதாக ஹார்ட் இருக்க மாதிரி டிசைன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டைப் ஆஃப் காஃபி வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் காஃபி மேக்கரில். அந்த மாதிரி இந்த அச்சை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ஃபுல்லுமே ப்ரௌன் கலர் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணியே நான் வந்து டிசைன் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து இன்னுமே 2 இது வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் இதே சைஸில் வந்து நான் இன்விடேஷன் கார்ட்லேயே 2 ரவுண்டு வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ப்ளைனாக இருக்க ஒயிட் அட்டையை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும் நம்ம ப்ரௌன் கலர் ஸ்கெட்ச் வச்சு டிசைன் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், 2 பீஸ் வந்து கட் பண்ணிட்டேன். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக கப் மாதிரி வரைஞ்சி
டீன்னு எழுதியிருக்கேன், மேலே வந்து அந்த ஆவி பறக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். அப்புறம் இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா சாக்லேட் காஃபி ரெடி பண்ணுறதுக்கு சாக்லேட் மாதிரி சின்னதாக ப்ரௌன் கலரில் வரைஞ்சிருக்கேன். ஸோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்தது தான், உங்களுக்கு என்ன மாதிரிலாம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இது இன்னுமே கூட நீங்கள் 2-3 எக்ஸ்ட்ராவே ரெடி பண்ணிக்கலாம். அட்டையில் கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து 3 இது ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து நம்ம காஃபி மேக்கர் செட்டுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணோம். இப்போ அடுத்து வந்து காஃபி மெஷின் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீளமாக கொஞ்சம் உயரமாக இருக்கிற பாக்ஸாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து மேலே வந்து இந்த மாதிரி மேலே கூடி ஓப்பன் பண்ணுற மாதிரி சின்ன சைஸ் பாக்ஸு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒட்டணும். நான் வந்து இது எரேசர் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நமக்கு மேலே கூடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அந்த என்ன டைப் ஆஃப் காஃபி வேணுங்கிறத வந்து உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி மேலே ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. அது ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு கார்ட்போர்ட் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கீழேயும் இன்னொரு கார்ட்போர்ட் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டுமே வெளியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரியணும், அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். நான் வந்து ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். நம்ம ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணி ஒட்டலாம். இதில் வந்து அந்த சென்டரில் வச்சுருக்க பெரிய பாக்ஸ் வந்து நான் ப்ளம் கேக் வாங்கின பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபோன் வாங்கும்போது ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் நீளமாக உயரமாக தான் இருக்கும். அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து ஒட்டிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் சைடில் 2 அட்டை இருக்குல்ல, அதை வந்து நம்ம கட் பண்ணி விடவும் செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி உள்ளே கூடிய நம்ம அழுத்தி ஒட்டினோன்னா எல்லாமே ஒயிட் கலராக தானே இருக்குது, ஸோ தெரியாது, பாக்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் அதை ஒட்டிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கார்டில் ப்ளைனாக ஒயிட்டாக இருக்கிற பக்கமாக ஒரு அட்டை கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த கார்ட்போர்டுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்டிடலாம். உள்ளேருந்து நமக்கு காஃபி வர்ற மாதிரி ஒரு டேப் மாதிரி தெரியணும்ல, அதுக்காக அந்த இடத்துல வந்து இதை ஒட்டிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் இன்விடேஷன் கார்டு இல்லைனா பேப்பரில் கூட ரோல் பண்ணிக்கலாம். பேப்பரில் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ரோல் பண்ணி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டி காஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இன்விடேஷன் கார்டில் இன்னொரு பேப்பர் ரோல் வந்து ரெடி பண்ணி இதை வந்து மேலே ஒரு பாக்ஸ் ஒட்டினோம்ல, அதுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டிடலாம். இது வந்து அந்த மெஷினுக்குள்ளே நம்ம மில்க்கோ வாட்டரோ ஆட் பண்ணும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி பென்னோ பென்சிலோ யூஸ் பண்ணி ஒரு பேப்பர் ரோல் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக டைட்டாக அதை வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிட்டு இதை வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இதை வந்து ஃபெவிகால் பாட்டிலில் வெளியில் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த சைஸில் வந்து அந்த சர்க்கிள் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதையுமே ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. இப்போ பாருங்கள், அழகாக பேப்பர் ரோல் ரெடி பண்ணியாச்சா. இதில் வந்து கார்ட்போர்டு வச்சு நம்ம ஒட்டிடலாம். ஒரு பக்கம் வந்து கவர் பண்ணுற மாதிரி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வேணும். ஸோ அதனால் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிட்டு அந்த ஷேப்பில் அதை கட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, காஃபி மிஷினில் வந்து சைடில் வந்து அந்த பட்டன் வந்து காஃபி எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னு செட் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய சைஸில் உங்ககிட்ட மாட்டுற மாதிரி கம்மல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே மாட்டிடலாம். சின்ன சைஸில் தான் இருக்குது அப்படின்னா இதை வந்து உள்ளே கூடி இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கம்மலுக்குரிய பேஸ் வந்து நான் மாட்டியிருக்கேன். மாட்டிட்டு இன்னொரு கார்ட்போர்ட் பீஸ் வந்து ரவுண்டாக கட் பண்ணி அதை ஒட்டிடுங்க. இதை வந்து நம்ம இந்த சைடில் வந்து இந்த மாதிரி மாட்டிடலாம். மாட்டுறதுக்கு முன்னாடி அது வந்து ஃபினிஷிங் நீட்டாக வர்றதுக்காக நான் வந்து ப்ரௌன் கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி ஃபுல்லுமே கவர் பண்ணி ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கலர் பேப்பர் யூஸ் பண்ணி கூட இதை வந்து ஒட்டிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த நியூஸ் பேப்பர் கார்ட்போர்ட் தனித்தனியாக தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நான் வந்து இதை ஒட்டிக்கிறேன். இதில் வந்து உள்ளக்க அந்த கம்மலோட பேஸை வந்து ஒட்டும்போது நல்லா ஃபெவிபாண்டோ க்ளூகன்னோ வச்சு டைட்டாக ஒட்டிடுங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த இடத்துல நிற்கும். இல்லைனா அது உள்ளே கூடி விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம வெளியில் ஒட்டினதுக்கப்புறம் அதை எடுக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்து கரெக்டாக ஒட்டிக்கோங்க. அடுத்து வந்து இதை அந்த பாக்ஸில் வந்து நம்ம மாட்டணும்ல, அப்போ வந்து அடியில் கூடி தான் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி மாட்ட முடியும். ஸோ அதனால் அடியில் நான் திருப்பி அந்த அட்டையை எடுத்துகிட்டு உள்ளே கூடி அதை மாட்டி அந்த கம்மல் கூடிய சொரை இருக்கும்ல அதை வந்து உள்ளே மாட்டிட்டேன். ஸோ அப்போ வந்து அது டைட்டாக அழகாக நின்றுக்கும். திருப்பி அந்த கார்ட்போர்ட் பீஸை வந்து அடியில் வச்சு ஒட்டிட்டேன். ஸோ இந்த மாதிரி இந்த பட்டன் வந்து இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்து இந்த காஃபி மெஷினுமே ப்ரௌன் கலரில் ஃபுல்லும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செல்லோ டேப் யூஸ் பண்ணி நான் வந்து அங்கங்கே ஒட்டியிருக்கேன். அது வந்து ஆல்ரெடி சாண்டல் கலரில் இருக்கனால 2 கலர் காம்பினேஷனில் இருக்கட்டும் அப்படின்ட்டு ப்ரௌன் கலர் அங்கங்கே ஒட்டியிருக்கேன். இந்த முன்னாடி இருந்த அட்டையில் வந்து காஃபி மேக்கர்னு ப்ரௌன் கலர் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி எழுதிக்கிறேன். அடுத்து அந்த கீழே இருக்க கார்ட்போர்டில் வந்து நம்ம காஃபி கப் வைப்போம்ல, அந்த இடத்துல டிசைன் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல தான் கப் வைக்கணும் அப்படின்னு தெரிகிற மாதிரி ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிக்கிறேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சைடில் ஒரு பட்டன் செட் பண்ணோம்ல, அதில் வந்து காஃபி வந்து எந்த அளவுக்கு வரணும் அப்படின்ட்டு, அதாவது ஒரு கப் வரைஞ்சி அதில் 1/4 பங்கு, அடுத்து 1/2 பங்கு, அடுத்து 3/4 பங்கு, அடுத்து முழுசாக வர்ற மாதிரி அந்த 4 கப் வந்து வரைஞ்சிருக்கேன். அப்புறம் ஒரு ஆஃப் பட்டன் மாதிரி ஒன்று வரைஞ்சிருக்கேன். அடுத்து அந்த பாக்ஸ்லேயும் ஒரு சின்னதாக டாட் வச்ச மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஆன் ஆஃப் பட்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது அந்த இடத்துல ஒரு கார்ட்போர்ட் பீஸ் வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம ப்ரௌன் கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஆரோ மார்க் இருக்கிற மாதிரி செட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து அந்த பட்டனுக்கு மேலே வந்து நான் ஒரு ப்ரௌன் கலர் செல்லோ டேப்பில் ஆரோ மார்க் மாதிரி ஒட்டிக்கிறேன். அதுக்குமே நீங்கள் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணியும் அதில் வந்து வரைஞ்சிக்கலாம், அல்லது கார்ட்போர்டில் கட் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். எந்த இடத்துல வந்து நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னு தெரியறதுக்காக இது வந்து ஒட்டியிருக்கேன். அடுத்து நம்ம என்ன டைப் ஆஃப் காஃபி ரெடி பண்ணுறது அப்படின்னு 3 இது வந்து ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது வந்து இந்த மேலே இருக்க பாக்ஸ்க்குள்ளே வைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ வந்து சர்க்கிள் வந்து பெருசாக வந்துட்டு நம்மளால் வைக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன பாக்ஸ் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து இப்போ வரைக்கும் ரெடி பண்ண காஃபி மேக்கர் செட்டுக்குரிய எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம ஈஸியாக சிம்பிளாக ஒரு காஃபி மேக்கர் செட்டை அழகாக ஃபுல்லுமே ப்ரௌன் கலரில் ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை யூஸ் பண்ணி எப்படி விளையாடுறது அப்படின்ட்டு பாப்பா விளையாண்டு காட்ட போகிறா பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து கப்பை எடுத்து அந்த மெஷினில் கரெக்டாக வச்சுருங்க. அடுத்து வந்து அந்த ஜக்லேருந்து மில்க்கோ அல்லது வாட்டரோ அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறா. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஃப்ளேவரில் காஃபி வேணுமோ அதை வந்து மேலே இருக்க பாக்ஸ்க்குள்ளே வச்சாச்சு. அடுத்து எந்த அளவுக்கு காஃபி வேணும்னு சைடில் இருக்க அந்த பட்டனை வந்து திருக்கி ஆன் பண்ணிக்கிறா. அவ்வளோதான், அந்த கப்பில் காஃபி வந்ததுக்கப்புறமா சுகர் ஜார்லேருந்து சுகர் எடுத்து ஆட் பண்ணி இன்னொரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காஃபியை வந்து குடிக்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி ஈஸியாக ஒரு காஃபி மேக்கர் செட் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காஃபி மேக்கர் செட் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.